உன்னால் முடியும் நண்பா, உன்னால் மட்டுமே முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் வின்சென்ட். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வியூ பண்ணிங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான நியூஸ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த நியூஸை பார்த்து நீங்கள் ஒரு ஏமாற்றம் அடையக்கூடாது. இதில் இருக்க சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த நியூஸ் முடியும் போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஆகஸ்ட் 15th வந்து மெட்ரிகுலேஷனுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு கவர்மெண்ட்டுக்கு வந்து ரிசல்ட் வந்து ஆகஸ்ட் 15 சொல்லலை. சிபிஎஸ்சிக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட் 15th வந்து ரிசல்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே டென்ஷன் ஆகிடாதீங்க. நான் இது எதுக்கு இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன்னா, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து ஜூலை 1 ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஆகஸ்ட் 15 வந்து ரிசல்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இப்போ பேப்பர் வேல்யூஷனுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேப்பரை டீச்சர்ஸோட வீட்டுக்கே என்ன பண்ணுறாங்க, சென்ட் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து டீச்சர்ஸ் மேலே கேராக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் எக்ஸாம் நடக்கவே இல்லை. ஆனால் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்ம படித்தோம்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அப்போ இவ்வளோ தூரம் பிளான் பண்ணி அவங்களால பண்ண முடியுது, அப்போ நம்மளால் ஏன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நமக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா குவார்ட்டர்லி ஆஃபர்லின்னு சொல்லிட்டு நல்லா எழுதாமல் பப்ளிக் எக்ஸாமில் நல்லா எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையோடு வெயிட் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸோட நிறையா வந்து விஷயத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஏமாற்றத்துக்கு கொண்டு போயிட்டோம். இந்த எக்ஸாம் ரத்து பண்ணது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருந்தாலும் நிறைய பேருக்கு சந்தோஷமாக தான் இருந்திருக்கும் இந்த 10th 11th எக்ஸாம் வந்து ரத்து பண்ணது. இருந்தாலும் யார் என்ன பண்ணக்கூடாது, திட்டக்கூடாது. என்னடா இப்படி போட்டு ஆகஸ்ட் 15 அவங்க அதாவது சிபிஎஸ்சின்னு சொல்லாமல் இப்படி போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, அவங்க கொடுத்துருக்க கேரிங்கை நீங்கள் பாருங்கள். ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி, அதே மாதிரி டீச்சர்ஸுக்கும் சரி. டீச்சர்ஸுக்கு என்ன ஆகுது, பேப்பர் வந்து வீட்டுக்கே போகுது பேப்பர் வேல்யூஷன் பண்ணுறதுக்கு. அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து உயிருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் நண்பன் வின்சென்ட். தேங்க்யூ.